ஹலோ எவ்ரிவன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜலதோஷம் இருமல் சரியாகிறதுக்கு வீட்டிலேயே எளிதாக செய்யக்கூடிய ஒரு கஷாயம் தாங்க. அந்த கஷாயத்தை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு தேவையானது ஒரு கைப்பிடி நிறைய துளசி தழை, சிறிதளவு சுக்கு, மிளகு, கொத்தமல்லி, லவங்கம், மேலும் அச்சு வெல்லம் சிறிதளவு. அச்சு வெல்லம் ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். முதலாவதாக 1/2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா சூடான பிறகு துளசி தலையும் மற்ற பொருட்களையும் சேர்த்துக்கோங்க. அது நல்லா கொதித்து 1 டம்ளர் அளவுக்கு சுண்டினதுக்கப்புறம் அதை நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. வெதுவெதுப்பான சூட்டில் இருக்கும் போதே குடிச்சிடணுங்க. இந்த மாதிரி 2-3 தடவை குடித்து வந்தோம்னா சளி இருமல் நமக்கு சரியாகிடுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிஞ்சுக்கொள்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி